ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு Anandh&Aarthi யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ கிறிஸ்மஸ்க்கு ஒரு குடில் வாங்கியிருங்க. அதை தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரணும்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து 3 டைப்ஸ் ஆஃப் grip இருக்குங்க. ஸ்ட்ராவ் டைப், ஸ்பெஷல் டைப்பு, ஃபேன்சி grip, மொத்தம் 3 டைப் இருக்குங்க. நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் grip தான் பார்க்க போகிறோம். இது எப்படி ஃபிட் பண்ணுறாங்கங்கிறது பின்னாடி பாக்ஸில் போட்டிருக்காங்க, மெஷர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஸ்பெஷல் grip இன்றைக்கி நம்ம எப்படி ஃபிக்ஸ் பண்ண போகிறது பார்க்கலாம். இது கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் பேக் எப்படினாலும் வச்சுக்கலாம். அதை நானும் இப்படி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு தெரியுதுங்களா? ஓகே, இது ஃப்ரண்ட்டு ஸ்லாட்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபிட் ஆகிடுச்சுங்க. அப்புறம் பேக் சைடு இந்த மாதிரி ஸ்லாட்டில் கரெக்டாக வச்சு ஃபிட் பண்ணிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா டாப் எட்ஜு ஷேப்பில் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து லெஃப்ட் சைடில் ஃபிட் பண்ணிக்கலாம். கரெக்டாக அதுக்கு காடி கொடுத்துருக்குறாங்க. சேம் பீஸு அந்த சைடு. இப்போ நான் என் பக்கம் திருப்பிடுறேன். ஓகே, இதை இப்படி ஃபிட் பண்ணிக்கலாம். ஓகே, டன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்துட்டு டாப்பில் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வச்சுட்டு கரெக்டாக அந்த காலையில் உட்கார வச்சிங்கன்னா உட்காந்துருக்கும். இப்போ நம்ம டாப் போட்டுட்ருக்குறோங்க. ஒர்க்கு முக்கால்வாசி முடிஞ்சதுங்க. நெக்ஸ்ட் கொஞ்சம் டைட்டாக இருக்கு. இது வந்து பேக் சைட் பீஸு. நம்ம பேக் சைடில் வச்சிடலாம். இது ஃப்ரண்ட் பீஸ். கேட் இருக்குங்களா, அதனால் கேட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரண்ட்டில். இதுவும் அதே காடியில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணால் ஃபிக்ஸ் ஆகிடுது. சூப்பராக இருக்கும். இது சைட் பீஸ். லெஃப்ட் சைடு வச்சுக்கலாம், ரைட் சைடு வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் பீஸ், ரிமைனிங் பீஸ் பார்த்தீங்கன்னா கார்னர் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டார் வந்துட்டு டாப்பில் ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கும் ஒரு கேப் இருக்குங்க. கரெக்டாக ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா லாக் ஆகிடும். இப்போ நம்ம குடில் ரெடி ஆயிடுச்சு.